Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஓமப்பொடி எப்படி சுலபமா செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த கப்பால 2 கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. கடலை மாவை நம்ம எந்த கப்பால எடுக்கிறோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஓமத்தை ஒரு 10 நிமிஷமாக தண்ணியில் ஊற வச்சுருக்க ஓம கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாங்க. ஏன்னா கெட்டியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் இலவாக இருந்தால் தான் பிழியத்துக்கு கரெக்டாக இருக்கும். முறுக்கு குழாயில் இது மாதிரி டாட்டாக போட்டிருக்கேன். நான் இடியாப்பு அச்சு எடுத்திருக்கேன். மாவு பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இலவாக இருக்குது. உங்களுக்கு பிழிஞ்சு பார்க்க சொல்ல ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிழிகிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கூட தண்ணி ஊற்றி நல்லா இலவாக பிசைஞ்சிக்குங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிறத ஒரு 2 சுற்று சுற்றிக்கலாங்க. ஒரு சைட் வெந்ததுமே டக்குன்னு திருப்பி விட்டுடலாம். சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். ரொம்ப நேரம் வெந்ததுன்னா கலர் மாறிடும். இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறத பொரிச்சிக்கலாம். எண்ணெயில் பிழிஞ்சு விட சொல்ல கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக பிழிஞ்சிக்கங்க. நம்ம பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா லைட்டாக ஆவி மாதிரி கையில் அடிக்கும். அதனால் கொஞ்சம் மேலே தூக்கி பிழிஞ்சு விட்டுக்குங்க. ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ எல்லாத்தையுமே எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.